சென்னையில் கைது செய்யப்பட்ட கோல்ட்ரூஃப் இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் டிரான்சிட் வாரண்ட் பெற்று மத்திய பிரதேசத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரூஃப் இருமல் மருந்து கொடுக்கப்பட்ட 22 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மருந்தை தயாரித்த நிறுவனம் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் செயல்பட்டு வந்ததும் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்தி வந்த மத்திய பிரதேச போலீசார் கோல்ட்ரூஃப் இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை தமிழக போலீசாரின் உதவியுடன் சென்னையில் நேற்று கைது செய்தனர். பின்னர் அவரை காஞ்சிபுரம் மாவட்ட சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வந்த கோல்ட்ரூஃப் மருந்து தயாரிப்பு நிறுவனத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதையடுத்து சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் டிரான்சிட் வாரண்ட் பெற்று மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை மத்திய பிரதேசத்திற்கு மாநில போலீசார் அழைத்து சென்றனர்.